ஹலோ மார்வல் மக்களே! நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேனோஸ் வந்து வேற லெவலான ஒரு வில்லன்னு தெரியும். ஆனா, அவர விட ஒரு மிகப்பெரிய வில்லன் தான் இப்ப டாக்டர் டூமா வரப்போறாரு. நம்ம டோனி ஸ்டார்க் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர். இல்ல இது ஒரு அயர்ன் மேனோட வேரியன்ட் கிடையாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம தேனோஸ் கதைக்கு வருவோம். தேனோஸ் இதுவரைக்கும் 3 தடவ நம்ம எர்த்துக்கு வந்திருக்காரு. 3 தடவ வரும்போதும் அவருக்கு ஹெவி டேமேஜ் தான் நடந்திருக்கு. எத வச்சு சொல்றேன்னா, அவெஞ்சர்ஸ் 1ல அவரோட மதர்ஷிப் அனுப்பியிருப்பாரு. அதாவது சிட்டாரி ஆர்மியோட மதர்ஷிப் அனுப்பியிருப்பாரு. அத நம்ம டோனி ஸ்டார்க் ஸ்பேஸ்லயே வச்சு வெடிக்க வச்சிருப்பாரு. 2ண்ட் டைம் இன்ஃபினிட்டி வார் நடந்துட்டு இருக்கும். அந்த நேரத்துல அவெஞ்சர்ஸ் இருக்கிற எல்லாரையும் போட்டு துவைப்பாரு. ஆனா தோர் கிட்ட இருக்கிற ஸ்டார்ம் பிரேக்கர வச்சு அவரோட ஷிப்ப எல்லாத்தையும் மோஸ்ட்லி டேமேஜ் தான் பண்ணியிருப்பாங்க. 3 டைம் அவரே இறங்கி வந்திருப்பாரு. அவரோட மிகப்பெரிய ஷிப்ப எடுத்துட்டு, அந்த ஷிப்பையும் நம்ம கேப்டன் மார்வெல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உள்ள புகுந்து லெஃப்ட், ரைட் வெளிய வந்திருப்பாங்க. டோட்டலா காலி பண்ணியிருப்பாங்க. "ஏன்டா தேனோஸ போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க?" அப்படிங்கிற மாரி தான் இருக்கும். அவருக்கும், நம்ம எர்த்துக்கும் ஷிப்போட வந்தா காலி ஆயிடுறாரு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குறேன்.